ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பாசுந்தி எப்படி செய்யறதுன்னு காமிக்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேங்க. இந்த பாலை நல்லா சுண்ட காய்ச்சிடுங்க. இதை அடுப்புல வச்சிடலாம். இப்போ அடுப்புல வச்சாச்சுங்க. பால் நல்லா காயட்டும். பால் நல்லா கொதிக்குதுங்க. இந்த ஸ்டேஜ்ல நாம ஒரு பிஞ்ச் ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்ச் ஜாதிக்காய் பவுடர், ஒரு பிஞ்ச் குங்குமப்பூ நல்லா கலந்து விட்டுருங்க. பால்ல இருந்து அந்த ஏடு அப்படியே மேல வந்துகிட்டே இருக்கணுங்க. நம்ம ஓரமா அதை ஒதுக்கி ஒதுக்கி வச்சு இதை நல்லா திரட்டி விடணும். ஒரு லிட்டர் பால் 1/2 லிட்டரா சுண்ட காய்ச்சணுங்க. இந்த பால் ஏடு நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்பதான் பால் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பாருங்க கலர் எவ்வளவு நல்லா மாறி இருக்குன்ட்டு. இந்த பால் ஏடை ஒரு ஓரமா நகர்த்தி விட்டுட்டே இருங்க. பால் நல்லா சுண்டிருச்சுங்க. இதுக்கு இனிப்பு சேர்க்கறதுக்காக நம்ம 1/4 கப் சர்க்கரை இல்லாட்டி கண்டன்ஸ் மில்க் சேர்த்திக்கலாங்க. இன்னைக்கு நான் கண்டன்ஸ் மில்க் எடுத்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியா இருக்கணுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு பவுல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இதை 1 to 3 மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாங்க. நம்ம இரும்பு கடாயில செய்யும் போது உங்களுக்கு பாலேடு நிறைய கிடைக்கும். அடுப்புல கடாய் வச்சிருக்கேங்க. பாதாம் பொடியா நறுக்கினது, பிஸ்தா பொடியா நறுக்கினது, ரெண்டையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். ரோஸ்ட் ஆயிடுச்சுங்க. இதை எடுத்துடலாம். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தாச்சுங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்க சின்னதா ஒரு மண் குடுவையில கூட ஊத்திக்கலாம். அது பாக்குறதுக்கு நல்லா இருக்குங்க, சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இப்போ ரோஸ்ட் பண்ண நட்ஸ் கொஞ்சம் சேர்த்துடலாங்க. சுவையான பாசுந்தி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சுதாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே டேப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே போல ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். பாய்.